விஷ்ணு சஹஸ்ரநாமம். இன்று 15ஆம் திருநாமம். சாக்ஷினே நமக. காளவர் என்ற முனிவர் திருமால் எழுந்தருளியிருக்கும் 108 திவ்ய தேசங்களையும் தரிசிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு வடநாட்டிலிருந்து புறப்பட்டார். வட இந்தியாவில் உள்ள க்ஷேத்திரங்களை எல்லாம் முடித்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழகத்தில் பல்லவ நாடு, சேர நாடு, சோழ நாடு ஆகிய பகுதிகளில் உள்ள திருத்தலங்களை தரிசித்தார். நிறைவாக பாண்டிய நாட்டுக்கு வந்தார். பாண்டிய நாட்டில் திருநெல்வேலிக்கு அருகாமையில் உள்ள தென் திருப்பேரை என்று அழைக்கப்படும் திவ்ய தேசத்துக்கு வந்து அங்கு எழுந்தருளியிருக்கும் குழைக்காது வள்ளி தாயாரையும் மகர நெடுங்குழைக்காதர் என்று அழைக்கப்படும் எம்பெருமானையும் சேவித்தார். அந்த திருக்கோவிலில் கருடன் சன்னதி வழக்கத்துக்கு மாறாக இருப்பதை கண்டார். பொதுவாக அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலும் பெருமாள் சந்நிதிக்கு நேராக கருடனின் சன்னதி இருக்கும். நாம் ஒப்பனை செய்து கொண்டால் கண்ணாடியில் அழகு பார்ப்போம். எம்பெருமானை காட்டக்கூடிய கண்ணாடி வேதம். கருடன் அந்த வேதமே வடிவெடுத்தவராக இருப்பதால் கருடன் என்னும் கண்ணாடியில் அலங்கார பிரியனான பகவான் தினமும் அழகு பார்த்து கொள்கிறான். அதற்கு வசதியாக பெருமாள் சந்நிதிக்கு நேரே கருடன் சந்நிதி இருக்கும். ஆனால் தென் திருப்பேரை கோயிலில் மட்டும் பெருமாளுக்கு நேரே இல்லாமல் கருடன் சற்றே விலகி இருப்பதை கண்டார் காளவர். கருடாழ்வாரே, அனைத்து பெருமாள் கோயில்கள் பெருமாளுக்கு நேரே இருக்கும் நீங்கள் இங்கு மட்டுமே இப்படி விலகி நிற்கிறீர்கள் என்று காளவர் வினவினார். அதற்கு கருடன், இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்த நம்மாழ்வார் ஒரு அற்புதமான பாடலை பாடியுள்ளார். அதில் உங்கள் கேள்விக்கான விடை இருக்கிறது என்றார். அந்த பாடல் வேத ஒளியும் விழா ஒளியும் பிள்ளை குழா விளையாட்டு ஒளியும் அரா திருப்பேரையில் சேர்வன் நானே. இந்த ஊரில் உள்ள சிறுவர்கள் சமஸ்கிருத வேதமும் தமிழ் வேதம் ஆகிய ஆழ்வார் பாசுரங்களும் கற்றவர்கள். அவர்கள் தினமும் இந்த கோயிலின் வாசலில் நின்று கொண்டு சடுகுடு விளையாடுவார்கள். ஆனால் சடுகுடு விளையாடும் போது மூச்சை அடக்கிக் கொள்ள சடுகுடு சடுகுடு கபடி கபடி என்றோ முணுமுணுக்காமல் வேத மந்திரங்களையே முணுமுணுத்து கொண்டு விளையாடுவார்கள். கோயிலின் வாசலில் அவர்கள் விளையாடும் அந்த காட்சியையும் அவர்களின் முணுமுணுப்பு ஒளியையும் இடைவிடாது கண்டு கேட்டு ரசிக்க வேண்டும் என்று மகர நெடுங்குழைக்காதரான எம்பெருமான் விரும்புகிறான். அதனால் தான் அவன் அக்காட்சியை நன்கு காண்பதற்கு வழிவிட்டு நான் விலகி நிற்கிறேன் என்றார் கருடன். மேலும் உலக வாழ்க்கை என்பதே எம்பெருமானின் விளையாட்டுதான். நம்மை விளையாட்டு வீரர்களாக்கி அதில் விளையாட செய்துள்ளான் எம்பெருமான். அவன் சாட்சியாக பார்வையாளனாக இருந்து நாம் எப்படி விளையாடி கொண்டிருக்கிறோம் என்பதை பார்த்து கொண்டே இருக்கிறான். வாழ்க்கை என்னும் விளையாட்டை வெறும் விளையாட்டு என எண்ணி அலட்சியமாக வாழாமல் அந்த வாழ்க்கை விளையாட்டுக்குரிய விதிகளின்படி சட்டத்திட்டங்களின்படி நாம் வாழ்ந்தோமாகில் பார்வையாளனான எம்பெருமான் மகிழ்வான் என்றும் கூறினார் கருடன். இப்படி வாழ்க்கை என்னும் விளையாட்டில் நம்மை ஈடுபடுத்தி அவன் இட்ட விதிகளின்படி நாம் அதை விளையாடுகிறோமா என மேலிலிருந்து சாட்சி போல பார்வையிடும் எம்பெருமான் சாக்ஷி என்று அழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 15வது திருநாமம். சாக்ஷினே நமக என தினமும் சொல்லி வரும் சிறுவர்களும் சிறுமிகளும் எதிர்காலத்தில் சிறந்த விளையாட்டு வீரர்களாகவும் வீராங்கனைகளாகவும் விளங்கி நம் தேசத்துக்கு பெருமை சேர்ப்பார்கள். தொடரும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி. விஜயராகவன் சார்.